சாய்ராம். சாயன்பர்கள் அனைவருக்கும் சாயப்பாவின் அன்பும் ஆசீர்வாதமும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னிடம் மிக முக்கியமான விஷயத்தை பேசப் போகிறேன். பொறுமையாக கேள். நீ என்னிடம் அன்று மிகவும் வேதனையோடு கூறினாய், சாயப்பா, எனக்கு எப்போதுதான் வாழ்வில் மாற்றம் வருமோ, என் கஷ்டங்கள் எல்லாம் எப்போதுதான் தீருமோ என்று கவலைப்பட்டாய். என் தங்கமே, உன் வருத்தம் தீர்க்கவே வந்தேன். காலம் யாருக்கும் நிற்காமல் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நீ மட்டும் தயங்கி தயங்கியே நடந்து வருகிறாயே. தயங்காதே என் தங்கமே, தைரியமாக எழுந்த நட. வாழ்வில் நீ சாதிக்க வேண்டிய தருணம் இதுதான். சற்று குழப்பமான சூழ்நிலை என்றாலும் கூட அதிலும் உனக்கு சாதகமானது இருக்கிறதா என்று தேடி பார்த்து தேர்ந்தெடுத்துக்கொள். உன் திறமைகள் பற்றி நான் அறிவேன். பாதைகள் தெளிவாக தெரிய வேண்டும் என நீ நினைப்பது தவறில்லை. நீயும் அதற்காக கொஞ்சம் முயற்சி செய்ய வேண்டும் என்பதை மறந்துவிடாதே. இந்த தடுமாற்றமான காலம் என்பது நிரந்தரமில்லை. வாழ்வில் ஏற்படும் தடைகளும் பிரச்சனைகளும் வேதனைகளும் நிரந்தரமில்லை என்பதை புரிந்து கொண்டால் நீ இவ்வளவு கவலைப்பட தேவையில்லை. ஒன்றை மட்டும் உனக்கு சொல்லி புரிய வைக்கிறேன். மாலை மறையும் சூரியன் காலையில் உதிப்பதும் மாலையில் மறைவதும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கிறது என்பதை நீ கவனித்தாயல்லவா? அதுபோல்தான் என் செல்லமே, வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். ஏற்ற இறக்கங்களும் நல்லது கெட்டதும் எல்லாமே மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். உன் துன்பத்திற்கே இவ்வளவு உன்னை பிடித்திருக்கிறது என்றால் யோசித்துப்பார், இனி வரப்போகும் இன்பத்திற்கு உன்னை எவ்வளவு பிடிக்கும் என்று. இன்பத்தில் நீ திக்குமுக்காட போகிறாய். கவலைப்படாமல் இரு என் தங்கமே. காலங்கள் மாறும், நான் அதை மாற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வும் மாறப்போவதை நீ காண்பாய். மகிழ்ச்சியாக இருப்பாய். உன்னை சுற்றி இருந்த அத்தனை மோசமான காலங்கள் எல்லாம் கடந்து போய்விட்டது. இனி எப்போதும் நீ சந்தோஷமாக இருப்பாய். உன் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. எல்லாமே கடந்து போகும் என்று பொறுமையாக இருந்ததின் பலனை நீ அனுபவிக்கப் போகிறாய். அதற்கு உன் சாயப்பா பொறுப்பு. நான் உன்னை நீ நினைத்து கூட பார்க்க முடியாத உயரத்திற்கு அழைத்துச் செல்வேன். நீ நிம்மதியாக வாழப்போகிறாய். சந்தோஷமாக வாழப்போகிறாய். நீ விரும்பியது உனக்கு கிடைக்கும். என் வாழ்க்கை இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை என்று நீ பூரிப்படைவாய். என் ஏக்கங்கள் எல்லாம் மறைந்து விட்டது என்று நீ ஆனந்தப்படத்தான் போகிறாய். உன் ஆசைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. உன்னை சுற்றியிருந்த பேரிருள் இன்றோடு அகன்று விட்டது. உன் வாழ்வில் சாயப்பாவின் அருள் ஒளி பட்டு விட்டது. அது இனி ஒருபோதும் உன்னை விட்டு விலகாது. உன் அத்தனை கஷ்டங்களும் மறைந்து விட்டன. நான் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷமான தருணங்களை தரப்போகிறேன். இனிமேல் நீ ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாகத்தான் வாழப்போகிறாய். என்னை நம்பு, நான் உனக்கு எப்போதும் துணையாக இருப்பேன். உன் துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு காணாமல் போய்விட்டது. உன் மகிழ்ச்சியை நீ இனி அனுபவிக்கப் போகிறாய். உன்னை சுற்றி இருந்த குப்பை கூலங்கள் எல்லாம் அகன்று போய்விட்டது. என் ஆசி என்னும் அக்கினியால் உன் துன்பங்களை நான் பொசுக்கி விட்டேன். என் தங்கமே, எப்போதும் இனி உன்னை நான் சிரித்த முகத்துடன் தான் பார்க்கப் போகிறேன். கவலைப்படாதே, நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் சந்தோஷம் என்றும் நிலைத்திருக்கும். பெய்கின்ற மழை நீர் அப்படியே தேங்கி நிற்பதில்லை. மீண்டும் ஆவியாக மாறி தன்னை தூய்மை செய்து கொண்டு சுத்தமான நீரை சுமந்து கொண்டு பூமிக்கு வந்து சேர்வதில்லையா? அதுபோல்தான் வாழ்க்கையும் என்பதை புரிந்து கொண்டால் துன்பமே இருக்காது. உன்னை நீயே சுத்தப்படுத்திக்கொள். உன்னை கலங்கடித்த விஷயங்களை விட்டு வெளியே வந்து விட்டால் உன் மனம் தெளிவடையும். தெளிந்த மனதுடன் நீ செய்யும் எதுவும் உனக்கு வெற்றியை தரும். அதற்கு சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். உன் கலங்கிய மனதை ஓம் சாய்ராம் என்ற என் மந்திரத்தை சொல்லிக்கொண்டே தெளிய வைத்துவிடு. எல்லாவற்றையும் நான் சரி செய்து தருகிறேன். உனக்கு எது வேண்டும் என்பது சாயப்பாவுக்கு தெரியும். நீ சரியானதைத்தான் தேர்ந்தெடுக்க உனக்கு நான் வழிகாட்டியாக இருக்கிறேன்.
என்னை மீறி உனக்கு இனி ஒரு துன்பமும் நேராது என்று உனக்கு நான் வாக்கு கொடுக்கிறேன். என் வாக்கு ஒரு நாளும் பொய்யாகாது. நீ நினைத்தது நடக்கும். உன் ஆசைகள் நிறைவேறும். உன் லட்சிய கனவுகள் ஒன்றொன்றாக நனவாகும். பல நாள் நீ ஏக்கப்பட்ட அழகான வாழ்க்கை உன்னை தேடி வரப்போகிறது. நீ அதை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். உன் வாழ்வில் இனி துன்பம் என்ற வார்த்தைக்கே இடமில்லை. நீ எந்த விஷயத்திலும் இனி இன்பம் மட்டுமே காண்பாய். நான் உனக்கு அதை செய்து தருவேன். நீ என்னை நம்பி வந்து விட்டாய். உன்னை நான் கைவிட மாட்டேன். உன்னை அரவணைத்து செல்வேன். நீ நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு. உனக்கு எப்போதும் நல்லது மட்டுமே நடக்கும். என் வார்த்தைகளை நம்பு. ஓம் சாய்ராம்.